வந்துட்டேன். உன் குரல் கேட்டு இந்த கருப்பன் வந்துட்டேன். அடடே என் மகனே, என் மகளே, ஏன் இப்படி கலங்கி போய் நிக்கிற? நான் இருக்கும்போது உனக்கு என்ன குறை? யாருக்காகவும் எதற்காகவும் கலங்காதே. உன் முன்னாடி ஒரு மலையென நான் வந்து நிக்கிறேன். என் முகத்தை பாரு, என் கண்களை பாரு. அதில் தெரியும் நெருப்பு உன்னை சுத்தி இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் பொசுக்காம விடாது. உன் மனசுக்குள்ள 1000 கவலை. ராத்திரி படுத்தா தூக்கம் வரல, கண்ணை மூடினா எதிர்காலம் பயமுறுத்துது. என்னடா வாழ்க்கை இது? போராடி போராடி ஓஞ்சு போயிட்டோமே, நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு தெரியாம அழுதுகிட்டு இருக்கியே. அது என் காதுல விழலன்னு நினைச்சியா? டேய், இந்த கருப்பன் காதுக்கு உன் மனசுக்குள்ள ஓடுற சத்தம் கூட இடி இடிக்கிற மாதிரி கேக்கும்டா. நான் யார் தெரியுமா? சும்மா கல்லா சிலையா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறவன் இல்ல. அநியாயத்தை கண்டா என் மீசை துடிக்கும். என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா என் கையில் இருக்கிற அருவாள் தானா சுழலும். நான் 18ஆம் படி கருப்பனடா. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன், நியாயத்துக்கு துணை நிக்கிறவன். என்ன பத்தி உனக்கு சொல்றேன் கேள். எப்பவெல்லாம் தர்மம் தடுமாறுதோ, எப்பவெல்லாம் என் பக்தர்கள் அனாதையா நிக்கிறாங்களோ, அப்பவெல்லாம் என் வெள்ளை குதிரையை தட்டி விட்டுட்டு சங்கிலி சலசலக்க, பூமி அதிர, புழுதி பறக்க ஓடி வந்துருவேன். நான் உடுத்தி இருக்கிற பட்டு வேட்டி, என் நெத்தியில இட்டிருக்கிற திருநீரு, என் மார்புல இருக்கிற சந்தனம், இது எல்லாம் அலங்காரம் இல்லடா, இது என் அடையாளம். காரிருள்ள நள்ளிரவுல சுடுகாட்டு அமைதியில கூட என் கண்கள் விழிச்சுதான் இருக்கும். ஊரே தூங்கினாலும் இந்த கருப்பன் தூங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? என் நம்பி வந்த நீ நிம்மதியா தூங்கணும்னு தான் நான் முழிச்சுக்கிட்டு காவல் காக்கிறேன். உன் வாழ்க்கையில எத்தனையோ அவமானம். உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை ஏளனமா பார்த்திருப்பாங்க. இவன் என்ன கிழிச்சிட போறான், இவளால என்ன முடியும் அப்படின்னு கேலியா பேசின வார்த்தையெல்லாம் உன் நெஞ்சில முள்ளா குத்திருக்கு. அதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்காத. என் வாக்கு பொய்க்காது. இன்னைக்கு யார் உன்னை ஒதுக்கி வச்சாங்களோ, நாளைக்கு அவங்களே உன்னை தேடி வந்து நிக்கிற மாதிரி நான் மாத்தி காட்டுறேன். எங்க அருவாள் மேல சத்தியமா சொல்றேன், உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். நீ என்ன நினைக்கிற? சாமி கும்பிட்டும் சோதனை குறையலையே அப்படின்னு நினைக்கிறியா? டேய் மகனே, தங்கத்தை நெருப்புல போட்டாதான் அது ஜொலிக்கும். உளியில அடி வாங்குற கல்லுதான் சிலையாகும். நான் உனக்கு கொடுக்கிற கஷ்டம் எல்லாம் தண்டனை இல்ல, அது பயிற்சி. உன்னை இன்னும் பலசாலியா மாத்துறதுக்கு நான் நடத்துற பாடம். இப்போ நான் சொல்றதை நல்லா கவனி. உனக்கு எதிரா எவன் சூழ்ச்சி செஞ்சாலும், பில்லி சூனியம் செய்வினைன்னு எவன் எதை ஏவினாலும், அது என் எல்லைக்கல்லை தாண்டி உள்ள வராது. என் மீசையை தாண்டி எவனும் உன்னை தொட்டிட முடியாது. காத்து கருப்பு அண்டாம, கெட்ட ஆவிகள் நெருங்காம, ஒரு இரும்பு கோட்டை மாதிரி உன்னை சுத்தி என் பாதுகாப்பு இருக்கும். பண கஷ்டமா, கடன் தொல்லையா? பயப்படாத. ஐயோ இப்படி கழுத்தை நெரிக்குதே அப்படின்னு பதறாத. உழைக்கிற கைக்குத்தான் உயர்வு உண்டு. நீ நேர்மையா உழை சிந்தர வியர்வைக்கு பலனை கொடுக்க வேண்டியது இந்த கருப்பன் கடமை. உனக்கு வர்ற வருமானத்துல இருக்கிற ஓட்டையை நான் அடைக்கிறேன். வீண் விரயத்தை தடுக்கிறேன். லட்சுமி கடாட்சத்தை உன் வீட்டுக்குள்ள கொண்டு வரேன். நம்பு, முழுசா நம்பு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். மனசுல வஞ்சம் வைக்காத, யாருக்கும் துரோகம் நினைக்காத கருப்பா, நீ பார்த்துக்கோ அப்படின்னு பாரத்தை என் கால்ல போட்டுட்டு உன் வேலைய பாரு. மத்ததை நான் பார்த்துக்கிறேன். என் கையில் இருக்கிற வேல் உன் பகையை அழிக்கும். என் கையில் இருக்கிற பிரம்பு உன்னை நல்வழிப்படுத்தும். உன் குடும்பத்துல சண்டை சச்சரவா, நிம்மதி இல்லையா? எல்லாம் சரியாகும். கொஞ்ச காலம் பொறுத்துக்கோ. கிரகங்கள் ஆட்டி படைச்சாலும் அந்த கிரகங்களுக்கே எஜமானனா நின்னு உன்னை காப்பேன். உன் வீட்டு வாசல்ல காவல் தெய்வமா நின்னு வர்ற நோயையும் நொடியையும் விரட்டி அடிப்பேன். சில நேரத்துல நீ தனியா இருக்கிறதா உணர்வே, யாரும் எனக்கு துணை இல்லைன்னு அழுவே. அப்போ உன் நிழலை திரும்பி பாரு. அந்த நிழல்ல நான் இருப்பேன். காத்தா வந்து உன் முகத்தை தடவி கொடுப்பேன். நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், அன்பு. எனக்கு ஆடம்பரம் தேவையில்ல, பட் துணி தேவையில்ல. மனசார கருப்பான்னு கூப்பிட்டு ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சு சூடத்தை ஏத்து அந்த வெளிச்சத்துல நான் வந்து நிப்பேன். உன் கண்ணுல வர்ற ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு அபிஷேகம். இனிமேல் பயம்கிற வார்த்தைக்கே உன் அகராதியில இடம் இருக்கக்கூடாது. எங்க அப்பன் கருப்பன் இருக்கான், பார்த்துப்பான் அப்படின்னு நெஞ்சு நிமிர்த்தி நட. உன்னை வீழ்த்த நினைச்சவங்க உன் வளர்ச்சியை பார்த்து வியந்து போற காலம் நெருங்கிருச்சு. என் வாக்கு கருங்கல் எழுத்து, அது அழியாது. இன்னைக்கு உன் கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போற நாள். உன் இருட்டு விலகி வெளிச்சம் பிறக்கிற நேரம். நான் போட்டு தரப்போற பாதை ராஜபாட்டை. அதுல நீ ராஜாவா ராணியா வலம் வரப்போற. தொழில்ல வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என் அருளால மழலை சத்தம் கேட்கும். திருமண தடை எல்லாம் தவிடு பொடியா போகும். எது நடந்ததோ அது நல்லா நடந்தது. எது நடக்குதோ அதுவும் நல்லா நடக்குது. இனி நடக்க போறது ரொம்ப பலம் தான் உன் வெற்றி. எப்போதெல்லாம் உனக்கு சோர்வு வருதோ அப்போதெல்லாம் கருப்பசாமி சரணம்னு சொல்லு. அந்த வினாடியே மின்னல் வேகத்துல வந்து உனக்கு தோள் கொடுப்பேன். நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். உன் குல தெய்வமா, இஷ்ட தெய்வமா, காவல் தெய்வமா, கூடவே இருக்கேன். போய் வா என் பிள்ளையே, சந்தோஷமா இரு. எல்லா வளமும் பெற்று 16 செல்வமும் அடைந்து பெருவாழ்வு வாழ்வ. இது இந்த கருப்பனின் சத்திய வாக்கு.